ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நாங்கள் மால்ப்ரோவில் இருக்க டிஎன்டி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நண்டு எப்படி வாங்குறது அண்ட் ஆல்சோ அது எப்படி வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறது. ஏன்னா யூஸ்வலாக இங்கே வந்து க்ளீன் பண்ணி தரமாட்டுறாங்க, கட் பண்ணி தரமாட்டாங்க. ஸோ அது எப்படி க்ளீன் பண்ணுறது அண்ட் எப்படி நண்டு சூப்பு வைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வின்டர் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையுமே கோல்டு காஃப் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஷெரில் நானாக்கும் கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால ஸோ இது கொடுத்தா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நண்டு வாங்க டிஎன்டி வாங்க, சும்மா ஒரு ரைமிங்காக இருக்கட்டும்னு சொன்னேன். அண்ட் இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா ஃபுல் ஆஃப் சைனீஸ் ஷாப்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. லைக் இந்த மாதிரி டாய்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த பியாங்கா லிக்விடேஷன் சென்டர்லேயும் பார்த்திங்கன்னா ஸோ ஃபுல்லாக சைனா ஐட்டம்ஸாக இருந்துச்சு. பட் ஓரளவுக்கு வந்து ரீசனபிளான ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ இது வந்து டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஓவரால் லுக் மட்டும் காமிக்கிறேன். இது எக்ஸாக்ட்லி டிஎன்டி ஷாப்புக்கு அப்படியே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் உள்ள ஷாப்ஸும் இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்யூட்டான பேக்ஸு, அதுக்கப்புறம் நிறைய ரிலீஜியஸ் பொருட்கள்லாம் நிறைய இருந்துச்சு, ஃப்ரேம்ஸு அந்த மாதிரி. பட் ப்ரைஸிங் பார்த்தா கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒன் ஆஃப் த ஐட்டம்ஸ் நான் அந்த பியாங்கா அந்த கடையில் பார்த்ததுக்கும் இங்கே பார்த்ததுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ப்ராபப்ளி இங்கே நம்ம கொஞ்சம் நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கடைக்கு அப்படியே பேரலாக பார்த்தா ஹாட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ஃபுல்லாக வந்து அவங்க ஃபுட் ஐட்டம்ஸாக விற்றுட்ருந்தாங்க. ப்ளஸ் திம்சமும் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவே ப்ரிப்பேர் பண்ணி இங்கே விற்றுட்ருக்காங்க. அண்ட் இதெல்லாம் வந்து பேக்டு ஐட்டம்ஸ், ப்ளஸ் இந்த போபா டீ இந்த மாதிரி சில ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ஆன் தி அதர் சைடு இங்கே திம்சம்லாம் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பஃபே ஐட்டம்ஸும் கொஞ்சம் இருந்துச்சு. இதில் எப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த ஐட்டம் ப்ளஸ் என்ன ப்ரொப்போர்ஷன் தேவையோ அது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதுக்கு பக்கத்தில் அப்படியே ஹர்ப்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் கடையும் இருந்துச்சு. இந்த கடை அப்படியே எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் டு த டிஎன்டி ஷாப்பு. இங்கேயும் நிறைய ஸ்பைசஸ் அண்ட் ஹர்ப்ஸ் வந்து விற்றுட்ருந்தாங்க. ஃபைனலி நம்ம வாங்க வந்த கடைக்கு வந்தாச்சு, டிஎன்டி சூப்பர் மார்க்கெட். இங்கே ஃப்ரெஷ் அண்ட் லைவ் ஃபிஷ் அண்ட் கிராப்லாம் கிடைக்கும். அண்ட் இந்த கடையில் வந்து இந்த ப்ரான் கிராக்கர்ஸ் நான் பார்த்தேன். இது முன்னாடி நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். நம்ம ஊர் இந்த அரிசி வத்தல் மாதிரி, பட் அந்த கொஞ்சம் ப்ரான் ஃப்ளேவரும் இருக்கும், நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து நல்லா அந்த பெரிய நண்டு லைவ் கிராப் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு போனாங்க. எல்லாமே பெரிய பெரிய நண்டாக இருந்துச்சு, எல்லாமே லைவ் கிராபு. ஸோ நாங்கள் வாங்க வந்தது வந்து இந்த ப்ளூ கிராபு. இது நம்ம ஊரில் கிடைக்கும்ல, கோழிக்கால் நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ளூ கிராபு. நான் ஒரு நண்டை தூக்குனா இன்னொரு நண்டு அப்படியே அது காலை பிடிச்சிட்டே வந்துருச்சு. ஸோ லைவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து ஒரு 5 நண்டு மட்டும் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த கால்லாம் போட்டு சூப் வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸும் இருக்குது. இந்த ஃபிஷ்ஷுமே லைவ் ஃபிஷ்ஷுமே தனியாக வச்சுருக்காங்க. உயிரோடு இருக்க ஃபிஷ் நம்ம எது வேணுமோ அது கேட்டோன்னா அதை எடுத்து நம்மளுக்கு இமீடியட்டாக கட் பண்ணி தராங்க. சைடில் வந்து இந்த மாதிரி ஃபிஷ்ஷு ப்ரானும் எல்லாமே தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் லைவ் ஃபிஷ்ஷு டிலாப்பியா. அண்ட் கீழே வந்து அந்த பெரிய நண்டு இருக்குது. ஆயிஸ்டர் இந்த சைடு வச்சுருக்காங்க. சரி, இந்த நண்டு மேலே வந்து அந்த ஃபிஷ் இருக்குது. நம்ம எந்த ஃபிஷ்ஷு நம்ம காமிக்கிறோமோ அந்த ஃபிஷ் நம்மளுக்கு எடுத்து கட் பண்ணி இமீடியட்டாக எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் நண்டு தான் வந்து க்ளீன் பண்ணி தர மாட்டுறாங்க. சைடில் வந்து லாப்ஸ்டர்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நண்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். Yeah, it's moving. This is cracking. It's alive. Well, I'm alive, delicious and moving. இது ஆல்ரெடி இல்லை, இதுதான் மூவ் ஆகுது. Mommy, what is moving? This one is moving, right? This is moving too. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நண்டோட இந்த பெரிய கொடுக்கு இருக்கு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடில் இருக்க காலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். இதுதான் வந்து நம்ம சூப்புக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம சூப்பில் போட்டு கொதிக்க வைக்கும் போது அதில் இருக்க சாறுலாம் நல்லா இறங்கி, கால்சியம்லாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கால்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த நண்டோட இப்படி ஒரு ஃப்ளாப் மாதிரி இருக்கு இல்லையா, அது இது மாதிரி ஓப்பன் பண்ணிடணும்.
அடுத்து இந்த பாடி பார்ட்டை வந்து இந்த மாதிரி சைடில் பிடிச்சி க்ரிப்புக்கு இப்படி ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால இது ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. ஸோ இதுதான் இன்சைட் பார்ட்டு. சைடில் இருக்க இந்த கில்ஸ் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செப்பரேட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறது இந்த எல்லோவாக இருக்கிறது முட்டை, அதையுமே வந்து எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடுவோம். சில பேர் முட்டை யூஸ் பண்ணுவாங்க, பட் நான் யூஸ்வலாக எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ இந்த சைடில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறதையும் அப்படியே ரன்னிங் வாட்டரில் வச்சு க்ளீன் பண்ணிட்டா ஈஸியாக வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி ரன்னிங் வாட்டரை நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இது ஃபுல்லாக உள்ளே வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த கால்லாம் நம்ம சூப்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த நுனி மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு பார்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம் எல்லாத்துலேயும். ஸோ இப்போ நண்டு சூப்பு செய்கிறதுக்கு ஒரு ஸ்மால் வெங்காயம், ஒரு ஸ்மால் தக்காளி, ஒரு ஸ்பூன் பூண்டு இஞ்சி, 2 பட்டை அண்ட் 1/4 டீஸ்பூன் சோம்பு. ஒரு கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் சோம்பு அண்ட் பட்டை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வதங்கின உடனே பூண்டு இஞ்சியும் போட்டு அதையும் அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிடுவோம். ஸோ இப்போ வந்து தக்காளி போட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நண்டு காலில் இதோட சேர்த்துருவோம். இதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அண்ட் 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதோட சேர்த்துக்க போகிறேன் அண்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துப்பேன். இதோட ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துப்போம். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் கொதிச்சதுன்னா இந்த 3 டம்ளர் அப்படியே 2 டம்ளர் அளவுக்கு வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா அதனோட சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். ஸோ சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து ஃபைனலாக கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன் அண்ட் கொஞ்சம் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பர் ரெடி. இந்த மாதிரி ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து சளி, இருமல் எல்லாமே சரியாயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. See you in the next video. Bye.